அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த வேர்ல்டு ஹங்கர் டே அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இந்த சண்டே வந்து உலக அளவில் இதற்கு ஒரு தனி கவனம் செலுத்தும் வகையில் நிகழ்ச்சிகள் பண்ணுவாங்க. அதில் ரெயின்ட்ராப்ஸ் நிறுவனம் எஸ்பெஷலி வந்து அரவிந்த் அவர்கள் வந்து இவ்வளோ சிறப்பாக இதை வந்து ஒரு மக்கள் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அனிஃபாவோட சேர்ந்து ஒரு பிரியாணி டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறத ஒன்று தொடங்கிறது வந்து ஒரு சிம்பாலிக்காக நம்ம நினைக்கக்கூடாது. கார்த்தால கூட நாங்கள் வந்து ஒரு வேர்ல்டு ஹங்கர் டே ரன்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வந்திருக்கோம். இன்னைக்கு உலக அளவில் இது ஒரு சவாலாக, இன்னைக்கு உலக அளவில் நம்ம கணக்கெடு எடுத்தால் இன்னைக்கு தமிழ்நாடெல்லாம் நமக்கு யூனிவர்சல் பிடிஎஸ் ஸ்கீம் எல்லாம் இருந்தால் கூட உலக அளவில் நம்ம பார்க்கும்பொழுது அந்த ஒரு ஹங்கர்னுங்கிறது ஒரு சவாலாக தான் பல நாடுகள்ல இருக்கு. இது அந்த மாதிரி ஒரு கவனத்தை ஈர்க்கும் வகையில், அதே மாதிரி ஒரு நாட்டிலேயோ ஒரு மாநிலத்திலேயோ ஒரு மாவட்டத்திலேயோ பார்த்தீங்கன்னாக்க ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். இந்த மாதிரி நாட்கள்ல வேஸ்டேஜ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இருக்கிற உணவை நம்ம நல்லா எல்லாருக்கும் பகிர்ந்து அளிக்கணும்னு போன்ற அந்த இதை பூராவுமே அவங்க வந்து எடுத்துரைத்து ரெயின்ட்ராப்ஸ் பல நல்ல நிகழ்ச்சிகள் பண்ணும்போது இந்த மாதிரி பண்றாங்க. அதோட என்னோட இணைந்த திரு மதிப்புரிய அஸ்வின் அவர்களும் அதே மாதிரி நம்ம வேல்முருகன் போன்ற பல நல்ல உள்ளங்களும் இங்கே ஜாயின் பண்ணி நம்ம ஒரு ஸ்பிரிட்டை சப்போர்ட் பண்ணும்போது மறுபடியும் அரவிந்த் அவர்களுக்கும் அவரோட என்டையர் டீம், அதே மாதிரி காலேஜ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க வைசா காலேஜ்லேருந்து, அவங்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக்குவேன். நன்றி. சென்னை கார்பரேஷன் என்ன பண்றீங்க? சென்னை ஏற்கனவே நம்ம வந்து நீங்க பார்த்துருப்பீங்க தட் நம்மளோட ஸ்கீம்ஸ் எல்லாம் கோவிட் காலகட்டத்தில் எவ்வளோ நம்ம ஜாயிண்டா பண்ணியிருக்கோம். இது பர்டிகுலர்லி வந்து ஒரு இன்டர்நேஷனல் இஷ்யூ. அந்த இன்டர்நேஷனல் இஷ்யூவை கவனத்தை ஈர்க்கும் வகையில் தான் நம்ம பண்றோமே தவிர, இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் நம்ம தமிழ்நாட்டில் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பிடிஎஸ் ஸ்கீம் வேற எந்த மாநிலத்தும் இல்லாத அனைவருக்கும் வழங்கக்கூடிய உணவு தானிய திட்டம் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்கு. ஃபோர்ட்டிஃபைட் ரைஸ், இப்போ நியூட்ரிஷன் செக்யூரிட்டி, உணவு பாதுகாப்போட சத்தான உணவு பாதுகாப்புங்கிறதுக்கு தான் ஃபோர்ட்டிஃபைட் ரைஸ் கொடுக்கும் திட்டம் இருக்கு. ஸோ இது பர்டிகுலர்லி எல்லாரோட கவனத்தை ஈர்க்கும் வகையில் திரு அரவிந்த் அவர்கள் ரெயின்ட்ராப்ஸ் மூலமா பண்ணியிருக்காங்க. இந்த நாளோட முக்கியத்துவம் மற்றவர்களுக்கு தெரியணும், மற்றவர்களும் வேஸ்டேஜ்ல குறைக்கணும், மற்றவர்கள் பகிர்ந்து அளிக்கணும் போன்ற ஸ்பிரிட்டை கொண்டு வரதுக்கு பண்ணியிருக்காரு. பாராட்டுக்குரிய விஷயம். அனைவருக்கும் வணக்கம். ஸோ ரெயின்ட்ராப்ஸ் ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு வேர்ல்டு ஹங்கர் டே. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சாப்பாடு அதுக்காக தான் நம்ம எல்லாரும் இன்னைக்கு உழைச்சிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு நாள் இல்லாம எல்லா நாளுமே எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துல இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும் நான் நம்புறேன். ஸோ ஃபுட்டுங்கிற விஷயம் ரொம்ப லைட்டா எடுத்துக்காதீங்க. ஒரு குவாலிட்டியான ஃபுட்டு தான் இன்னைக்கு ஒரு ஹியூமனோட ஒரு ஃபியூச்சரே இருக்கு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஒரு உடம்புல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது எந்த அளவுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல்ல செலவு பண்றோம் அப்படிங்கிறது. ஸோ குவாலிட்டியான ஃபுட்டை கொடுங்க. குவாலிட்டியான ஃபுட்டா எல்லாருக்கும் ஒரு இதை அவேர்னஸ் கிரியேட் பண்ணுங்க. குவாலிட்டியான ஃபுட்னா என்ன அப்படிங்கிறது. ஸோ இந்த நாள் அது எல்லாத்துக்கும் ஒரு ஆன்சர் கொடுக்கும் நான் நம்புறேன். அண்ட் இதே மாதிரி நிறைய பேர் இனிஷியேட்டிவ் எடுத்தீங்கன்னா இன்னும் நம்ம சொசைட்டி நல்லா இருக்கும், எல்லாரும் சந்தோஷமா இருப்போம், ஹெல்த்தியா இருப்போம். அண்ட் தேங்க்யூ ரெயின்ட்ராப்ஸ் அண்ட் அனிஃப் பிரியாணி இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணதுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த ஒரு இனிஷியேட்டிவ்ல நானும் ஒரு பார்ட்டா இருக்கேன். அண்ட் ராதாகிருஷ்ணன் சார் சந்திச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரும் இதுல ஒரு இனிஷியேட்டிவ்ல இருக்காரு அப்படிங்கும்போது தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ரொம்ப நன்றி. ப்ராப்பர் ஹெல்த்தியான ஃபுட்டு தாங்க. சில ஃபுட்டை வந்து இன்னைக்கு ஒன்றும் இல்லை, ஒரு வாட்டர்மெலன் ஜூஸ் நான் வந்து ஒரு 20 rupees குடிச்சிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு அதே வாட்டர்மெலன் ஜூஸ் வந்து 200 ரூபாய் விற்கிறாங்க. நான் 200 ரூபாய் வாங்கி குடிக்கிறேன். ஆனா அந்த 200 ரூபாயில நான் 20 ரூபா கொடுத்து வாங்கும் போது அந்த வாட்டர்மெலன்ல வந்து வாட்டர் மிலான் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து வெறும் வாட்டர் தான் அதுல இருக்கு. அதான் உண்மை. இதுதான் குவாலிட்டி ஆஃப் ஃபுட்டுங்கிறது. ஸோ இன்னைக்கு அது இல்லை, நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். அது என்னால் என்ன பண்ண முடியும் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இதை பாக்குறவங்க ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்க இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். என்னால முடிஞ்சது நான் எடுத்து தான் இருப்பேன். தேங்க்யூ ஸோ மச் சார். என்ன ஒரு இனிஷியேட்டிவாக இருந்தாலும், என்ன ஒரு சோஷியல் காசாக இருந்தாலும் உங்களுடைய சப்போர்ட் தான் வந்து எல்லாருக்குமே கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அண்ட் தேங்க்யூ அஸ்வின் பிரதர். அண்ட் உங்களோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆயிருக்கு. வாழ்த்துக்கள். அண்ட் முக்கியமாக இந்த ஒரு ப்ரோக்ராம் அண்ட்
இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுன்றது தான். இந்த மெசேஜை பார்த்து அவங்கவுங்களுடைய ஏரியாவில் அட்லீஸ்ட் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ரோட் சைடில் இருக்கக்கூடிய மக்களுக்கோ இல்லை பசியில் இருக்கக்கூடிய மக்களுக்கோ வந்து உணவளிக்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுன்றது தான் எங்களுடைய முக்கியமான நோக்கம். இந்த ஒரு ஹங்கர் ஃப்ரீ சொசைட்டியை நம்ம கிரியேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு முயற்சி தான் இது. இந்த முயற்சிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கக்கூடிய எல்லாருக்குமே எங்களுடைய நன்றி. நம்மளுடைய அவச்சி காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க வாலண்டியர் பண்ணுறதுக்கு. இன்னைக்கு கூட சேர்ந்து அவங்களும் வந்து நம்மளுடைய ஃபுட் ட்ரக்ல ட்ராவல் பண்ணி நிறைய பேருக்கு அங்கே உணவளிக்க போகிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். சிறப்பான பணியை வந்து தொடர்ந்து நம்முடைய ரெயின்ட்ராப்ஸ் சார்பாக 8ஆம் ஆண்டாக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கமிஷனர் ராதாகிருஷ்ணன் சொன்ன மாதிரி இந்த மெசேஜ் அசிஸ்டன்ட் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த பணி தொடராமல் நம்ம நம்மளால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் எல்லாருக்கும் பண்ணணும்னா ஒரு அந்த பசியற்ற உலகத்தை நம்ம உருவாக்க முடியும். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்திலே அழைக்கிறோம் என்ற அந்த கூட்டின்படி நம்ம நிச்சயமாக வந்துட்டு அனைவருக்குமான அந்த உணவை வந்து சிறப்பாக நம்ம தொடரணும். உங்களுடைய அந்த முயற்சி பல நபர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய அவர்களும் அந்த இன்ஸ்பிரேஷனை நீங்கள் முன்னெடுத்து செல்லணும் அப்படின்றது கூறி இந்த விழாவை சிறப்பாக நடத்திய ரெயின்ட்ராப்ஸ்க்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது போன்ற பணி மீண்டும் அதாவது தமிழக அளவில் மட்டுமல்லாது நம்ம இந்திய அளவிலும் சிறப்பாக தொடர வேண்டும் வாழ்த்து கூறி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.